இன்னைக்கு எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்ல உங்களுக்காக இங்க அறிமுகப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு ப்ராடக்ட் தான் ஆயுஷ் சுவாஸ். என்ன இந்த ஆயுஷ் சுவாஸ்? ஆயுஷ் சுவாஸ் அதாவது சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு அளிக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் தான் ஆயுஷ் சுவாஸ். இன்றைய காலகட்டத்துல முக்கியமாக நாம் அனைவருமே அறிந்திருக்க வேண்டிய ஒண்ணு இல்லையா? நமது நுரையீரலையும் காப்பாற்றி சுவாச சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய பொருள் தான் ஆயுஷ் சுவாஸ். இங்க ஆயுர்வேதத்தினுடைய பேசிக்க பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆயுர்வேதத்துல என்ன சொல்லப்படுகிறது? நம்முடைய மனித உடல் ஆனது பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றோம் இல்லையா? பஞ்சபூதங்கள் எது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதெல்லாம் சேர்ந்ததுதான் பஞ்சபூதங்கள். இத மூன்றாக பிரித்து இருக்கிறோம். அந்த மூன்றாக பிரித்ததுதான் திரிதோஷாஸ். திரிதோஷங்கள் என்னது? வாதம், பித்தம், கஃபம். இத மூன்றாக பிரிச்சிருக்கு. இந்த மூன்றினுடைய ஏற்ற இறக்கங்கள் தான் மனித உடலில் நோய்கள் வருவதற்கு முதல் காரணம்னு நம்ம முதல்லயே பார்த்துட்டோம். அந்த மாதிரி நம்ம உடல்ல தாக்கக்கூடிய ஒரு முக்கியமான நோய்கள்ல ஒரு நோய் தான் மூச்சு சம்பந்தமான நோய்கள். சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் எப்படி ஒரு மனிதனுக்கு வருதுன்னு பார்ப்போமா? முதல் காரணம் என்ன காரணம்? இங்க நம்முடைய மாசுபட்ட சுற்றுச்சூழல், பொல்யூட்டட் ஏர். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி ஏர் இருக்கு. அதனால பெரிய அளவுல பாதிக்கப்படுறோம். இன்னொன்னு என்ன? டஸ்ட் மற்றும் டஸ்ட் மைட்ஸ் சொல்லக்கூடிய தூசி பூச்சிகள் பெரிய அளவுல நம்மளுடைய சுவாச குழாய்களையும் அதே போலதான் நம்மளுடைய நுரையீரலையும் பெரிய அளவுல பாதிக்குது. இன்னொன்னு என்ன? ஏர்போர்ன் டிசீஸ், ஏர்போர்ன் பாக்டீரியல் டிசீஸ், ஏர்போர்ன் வைரல் டிசீஸ். எப்படி? காற்று மூலமாக பரவக்கூடிய நோய்களும் பெரிய அளவுல நமது நுரையீரலை பாதிக்குதுங்க. இன்னைக்கு உலகமே பயந்துட்டு இருக்கக்கூடிய கொடிய நோய் எதை தாக்குதுங்க? நுரையீரலை தாக்குது. காற்று மூலமாக பரவி வரக்கூடிய வைரஸ் நம்ம நுரையீரலை பாதிக்கும். இப்படி முக்கியமாக 3 விதமா நம்ம நுரையீரல் பாதிக்கப்படுது. என்னுடைய நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு தெரியறதுக்காக என்னெல்லாம் சிம்டம்ஸ் நமக்கு வரும் பாப்போமா? முதல் சிம்டம்ஸ், நுரையீரல் பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு அடிக்கடி மூச்சு வாங்கும் பிரச்சனை வரும். எப்படி எல்லாம் மூச்சு வாங்கும் பிரச்சனை வரும்? எப்பெல்லாம் வரும்? படிக்கட்டுகள் ஏறும் போது மூச்சு வாங்குவாங்க. எக்ஸசைஸ் பண்ணும்போது, ஓடும் போது, ஸ்பீடா நடக்கும் போது, நீச்சல் அடிக்கும் போது அல்லது ஏற்றங்கள் ஏறும் போதெல்லாம் இவங்க மூச்சு திணறல் ஏற்படும். அந்த மாதிரி நல்லா மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவருடைய லங்ஸ்ல, நுரையீரல்ல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு பாருங்க, குளிர்பான இடங்கள்ல போனா மூச்சு வாங்க ஆரம்பிப்பார்கள். அடுத்தது அலர்ஜிக் பிரான்கைட்டிஸ் சொல்லுவாங்க. என்ன இந்த அலர்ஜிக் பிரான்கைட்டிஸ்? நம்முடைய சுவாச குழாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராங்கஸ், சுவாச குழாய்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிராங்கஸ் ஏதாவது அலர்ஜி இருக்கக்கூடிய பொருட்கள் நம்ம சுவாச குழாய் வழியாக உள்ள போச்சுன்னா அதுக்கான ஒரு ரியாக்ஷனை கொடுத்து என்ன பண்ணும்? இந்த சுவாச குழாயானது அடைக்க ஆரம்பிக்கும். அங்கேயே இந்த பிக்சர்ல போட்டிருக்கு பாருங்க, இடது பக்கமா இருக்கு பிராங்கஸ், ரொம்ப நீட்டான சுவாச குழாய். வலது பக்கமா இருக்கும் பாருங்க, அடைப்பு பெற்ற சுவாச குழாய். இந்த மாதிரி அடைப்பு படும்போது என்னாவும்? மூச்சு திணறல் வரும். வீசிங் சொல்லக்கூடிய மூச்சு இழுக்கும் போது சத்தம் வரும். இது அலர்ஜிக் பிரான்கைட்டிஸ் சொல்லக்கூடிய ஒரு நோய். இந்த நோய் வந்தாச்சுன்னா இருமிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இருமல் வரும். முக்கியமா இரவு படுக்கிற நேரத்துல இருமிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இந்த இருமிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அலர்ஜிக் பிரான்கைட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்னு, நுரையீரல நமக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இன்னொரு சிம்டம் என்னன்னா ரைனைட்டிஸ் சொல்லக்கூடிய தும்மல். இந்த தும்மல் எப்பெல்லாம் வரும்? ஜலதோஷம், தும்மல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே தும்மிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி அடிக்கடி வரக்கூடிய ஜலதோஷம், அடிக்கடி வரக்கூடிய சளி, தும்மல் இன்னொரு சிம்டம்ங்க. எதோட சிம்டம்? நமக்கு இந்த அலர்ஜி வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கும் நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்டம். இனி இந்த மாதிரி ரெஸ்பிரேட்டரி டிசார்டர்ஸ் வருவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு பார்ப்போமா? அதுல முதல் காரணம் அலர்ஜி. தமிழ்ல ஒவ்வாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அலர்ஜி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. அலர்ஜி எப்படி வருது பாருங்க. நம்ம மனித உடல்ல பெரிய ஒரு மெக்கானிசம் நம்ம மனித உடல். அதாவது நாம சுவாச குழாய் வழியாக ஆக்சிஜனை இழுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? நுரையீரல்ல போன பிறகு
ரத்தம் வழியாக நம்ம மனித உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை உயிர் அணுக்களிலையும் செல்களுக்குள்ளேயும் அந்த ஆக்சிஜன் போய் சேரும். அங்க செல்களில ஆக்சிஜன் சேர்ந்த பிறகு அந்த செல்லு இயங்குவதற்கான பெட்ரோல் அல்லது ஃபியூல் தான் இந்த ஆக்சிஜன். மனித உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களிலையும் சரியான அளவு ஆக்சிஜன் போனாதான் நம்ம செல்கள் செயல்படுங்க. அந்த மாதிரி செல்களுக்குள்ள இந்த ஆக்சிஜன் போறதுக்கு முன்னாடி நம்ம சுவாச காற்று மூலமாக நமக்கு தேவையில்லாத பல அம்சங்கள் உள்ள போகுது. நம்ம முன்னாடியே அதை பத்தி பேசணும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய நம்ம உடலுக்கு தேவையில்லாத கிருமிகளோ ஏதாவது ஃபாரின் ஆப்ஜெக்ட்ஸோ உள்ள போகும்போது உடலுக்கு தேவையில்லாததா அப்படின்னு தெரியறதுக்காக முதல்ல ஃபர்ஸ்ட் போய் சேரக்கூடிய செல்லு தான் மாஸ்டர் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாஸ்டர் செல்லு தான் வந்திருக்கிற இந்த ஆக்சிஜன் கூட ஏதாவது தேவையில்லாத பொருட்கள் இருக்கான்னு செக் பண்ணும். அது இன்னொரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியோட இன்னொரு சிஸ்டங்க. அந்த மாஸ்டர் செல்ஸ் என்ன பண்ணும், அந்த மாஸ்டர் செல்ல சில உடலுக்கு தேவையில்லாத விஷயங்கள் போய் தட்டும் போது அது வெடிக்குங்க. அது வெடிக்கும். சில பேருக்கு இந்த தூசி நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, தூசி தட்டிட்டாங்க அப்படின்னா தும்மிக்கிட்டே இருப்பாங்க. தும்முறதுக்கான சிஸ்டமை உருவாக்கி அந்த வேலை செய்யறது யாரு? இந்த மாஸ்டர் செல் தான். சில பேருக்கு இந்த பூவோட மகரந்தம் அலர்ஜி உருவாக்குது இல்லையா, சில பேருக்கு அது அலர்ஜி உருவாக்காது. ஏன்னா அவருடைய மாஸ்டர் செல் அதை ஏத்துக்கும், சில பேரோட மாஸ்டர் செல் அதை ஏத்துக்காது. அந்த மாதிரி சில பேருக்கு இந்த தூசி, சிமெண்ட், அதே போல பனி, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அலர்ஜியை உருவாக்கும். அந்த மாதிரி நம்ம உடலுக்கு தேவையில்லாததுன்னு நம்ம மாஸ்டர் செல்ல முடிவெடுத்து என்ன பண்ணும், அதை ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான பொருட்கள் மாஸ்டர் செல்ல வந்து அடையும் போது, அந்த பிக்சர்ல வந்துட்டு இருக்கும் பாருங்க, அந்த மாஸ்டர் செல்ல வந்து அடையும் போது என்ன பண்ணும், இந்த மாஸ்டர் செல்லானது உடைஞ்சு விடும். இந்த மாஸ்டர் செல்லானது என்ன பண்ணும், வெடித்து மாஸ்டர் செல்லில் இருந்து ஒரு கூட்டு அல்லது ஒரு காம்பவுண்ட் வெளியே வரும். அதுதான் ஹிஸ்டமின். இந்த ஹிஸ்டமின் ஆனது ஒரு நம்முடைய மூளைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிக்னல் கொடுக்கறதுக்காக தான் வருது. என்ன ஹிஸ்டமின் கொடுக்குது பாருங்க, நம்ம உடலுக்குள்ள பெரிய ஏதோ ஒண்ணு உடலுக்கு தேவையில்லாத ஒண்ணு உள்ள வந்திருக்கு, கண்டிப்பாக இதை வெளியேற்றணும்னு சொல்லிட்டு சிக்னல் கொடுக்கும். அந்த சிக்னல் கொடுக்கும்போதுதான் உடனடியா நமக்கு அரிப்புகள் வர ஆரம்பிக்கும். கண்ணுல அரிப்பு வரும், கண்ணுல கண்ணீர் வரும், தோல்ல அரிப்பு வரும், தோல்ல ரெட் கலரா மாறும். கவனிச்சிருப்போமா இல்லையா? இருமல் வர ஆரம்பிக்கும், கஃபம் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் என்ன ரீசன்? ஏதோ ஒண்ணு தேவையில்லாத உடலுக்குள்ள போயிருக்குன்னு நம்ம உடலே நமக்கு சிக்னல் கொடுக்கக்கூடியதுங்க. இதுதான் ஒரு முக்கியமான ரீசன், அலர்ஜி. இன்னொன்னு வீக் லங்ஸ் ஃபங்க்ஷனிங், அதாவது புகைப்பிடித்தல் காரணமாகவோ, எக்ஸசைஸ் குறைபாடு காரணமாகவோ, அல்லது பிறவியிலேயோ லங்ஸ் ஃபங்க்ஷன், நம்முடைய நுரையீரலினுடைய செயல்பாடு சரியாக நடக்காத போதும் நமக்கு ரெஸ்பிரேட்டரி பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். மூன்றாவது ஜெனட்டிக் ரீசன்ஸ், அதாவது பிறவியிலேயே ஒருவேளை தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ இந்த மாதிரியான அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற நுரையீரல் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, அலர்ஜி பிரச்சனைகள் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கோ அவங்களுடைய தலைமுறைக்கோ அது வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்னு மெடிக்கல் சயின்ஸ் சொல்லுதுங்க. இந்த மாதிரி முக்கியமான 3 ரீசன்களால நமக்கு வந்து இந்த மூச்சு திணறல் அப்படிங்கிற பிரச்சனைகள் வருது. அடுத்தது, இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது எல்லாரும் என்ன பண்ணுவோம், ஒரு அலர்ஜி வந்துருச்சு, அலர்ஜியே பிற்காலத்துல இருமலா மாறும், அந்த இருமல் பிற்காலத்துல ஆஸ்துமாவா மாறும். அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணுவாங்க, இன்ஹேலர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆஸ்துமா வந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்த நபர்களிடம் கேட்டா தெரியும், அவங்க வந்து இன்ஹேலர் யூஸ் பண்ணினா தான் நிம்மதியோட இருக்க முடியும். எங்கேயாவது போகும்போது எப்பவுமே கையில இது வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குளிர்பான இடங்களுக்கு போயாச்சு, ஒரு மலை ஏற்றம் அப்படின்னா கண்டிப்பா மூச்சு வாங்கி அங்க உட்கார்ந்து விடுவார்கள். அந்த இடத்துல அவங்களுக்கு இந்த இன்ஹேல் இருந்தா தான் அடுத்து செயல்பட முடியும். இன்னொன்னு என்ன பண்ணுவாங்க, ஆன்டி ஹிஸ்டமைன் அப்படிங்கிற ஹிஸ்டமைனுக்கு எதிராக பயன்படக்கூடிய மாத்திரை மருந்துகளை சாப்பிடுவாங்க. ஆனா இது வந்து நிரந்தரமானதா? இப்ப பாருங்க, ஹிஸ்டமின் சொல்லக்கூடியது நாம பார்த்தோம், மாஸ்டர் செல் உடைஞ்சு வெளியே வரக்கூடியதுதான் ஹிஸ்டமின். இந்த ஹிஸ்டமின் ஆனது மாஸ்டர் செல் உடையாம பாதுகாக்கிறது தான் சரியான மருத்துவ முறை. ஆனா அந்த ஹிஸ்டமினை இல்லாம பண்றது தான் என்னது, ஆன்டி ஹிஸ்டமின் பண்ணுது. இது நிரந்தரம் கிடையாது, இருந்தாலும் அதுதான் தற்காலிகமா இப்போ பயன்படுத்துறதுக்கு முடிகிறது, வேற வழி இல்லை. இன்னொன்னு ஆன்டிபயோட்டிக் சாப்பிடுவாங்க. பாக்டீரியா மூலமா பெரிய பாதிப்புகள் வந்திருக்குன்னு சொன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிட்டே ஆகணும். இதுவும் ரொம்ப நாள் சாப்பிடும்போது நிச்சயமா நமக்கு நிறைய பக்க விளைவுகள் நிச்சயமாக வரும். இன்னொன்னு நெபுலைசேஷன் சொல்லக்கூடியது.
இந்த மாதிரி விஷயங்கள் தான் அடுத்தடுத்து செய்ய வேண்டியிருக்கும். இதெல்லாம் ரொம்ப நாள் தொடரும் போது என்ன பண்ணும்? அதே மாதிரி ஸ்டெராய்டு எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஸ்டெராய்டு சாப்பிடுறது, இன்ஹேல் ரெகுலரா பயன்படுத்துறது, ஆன்டிஹிஸ்டமின் மாத்திரைகள் சாப்பிடுறது, ஆன்டிபயோட்டிக் சாப்பிடுறது எல்லாம் தொடர்ந்து வந்தால் ரொம்ப வருடங்கள் அதை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஒண்ணு அது மிகப்பெரிய செலவை அளிக்கக்கூடியது, இன்னொன்னு ரொம்ப நாள் சாப்பிட்டா நிச்சயமா சீரியஸான டேமேஜ் நம்ம உடல்ல அது உருவாக்கும். அதே மாதிரி இன்னொன்னு அது தொடர்ந்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இன்ஹேலர் ஒருத்தர் பயன்படுத்த ஆரம்பிச்சால் வாழ்நாள் முழுதாகவே அவர் இன்ஹேல் பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. சரி, இதுக்கெல்லாம் நிரந்தரமான தீர்வு இருக்கா? இதுக்கெல்லாம் நிரந்தரமான தீர்வு இருக்கான்னு கேட்டா எஸ், இருக்குங்க. நிச்சயமா ஆயுர்வேதாவுல இந்த மாதிரியான மூச்சு சம்பந்தமான, சுவாச சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்குமே நிரந்தரமான தீர்வு ஆயுர்வேதாவுல இருக்குங்க. அந்த மாதிரி ஆயுர்வேதாவிலேயே மிக சிறந்த நாவல் காம்பினேஷன் சொல்லக்கூடிய இதுவரைக்கும் எந்த ஆயுர்வேத பொருளையுமே இல்லாத சில சேர்வுகள் சேர்த்து உருவாக்கி இருக்கக்கூடிய சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வாக கூடிய பொருள் தான் மை லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனத்தினுடைய எலிமெண்ட்ஸ் வெல்னஸினுடைய ஆயுஷ் சுவாஸ் ப்ராடக்ட். இந்த ஆயுஷ் சுவாஸ் என்னெல்லாம் வேலை செய்யும் பார்ப்போமா? இந்த ஆயுஷ் சுவாஸ்ல என்னெல்லாம் அடங்கி இருக்கு பார்க்கலாமா? நான் முதல்ல சொன்னேன், இதுவரைக்கும் எந்த இடத்துலயுமே பார்க்க முடியாத சில முக்கியமான சேர்வைகள் சேர்ந்ததுதான் ஆயுஷ் சுவாஸ் பொருள். என்னெல்லாம் மூலிகைகள் பயன்படுத்தி இருக்காங்க பார்ப்போம். இந்த மாதிரி ஸ்பெஷலான சில மூலிகைகள் சேர்ப்பதனாலதான் ஆயுஷ் சுவாஸ் இன்னைக்குமே மிக சிறந்த, இந்தியாவிலேயே மிக சிறந்த ஒரு நுரையீரல் பாதுகாப்பு பொருளாக திகழ்கிறது. பாருங்க, அதுல என்னெல்லாம் மூலிகைகள் பயன்படுத்தி இருக்காங்க. ஒண்ணு முனாக்கா, இரண்டாவது சிரிசா. முனாக்கானா என்ன? உலர்ந்த திராட்சை, அதாவது ட்ரை கிரேப்ஸ் சொல்லக்கூடிய உலர்ந்த திராட்சை. இன்னொன்னு வாகை. இது ரெண்டும் என்ன செய்யுது? உலர்ந்த திராட்சை என்ன பண்ணும்? அதுல நிறைய அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. அதே போல மைக்ரோ சர்க்குலேஷன்ஸ், அதாவது பிளட் சர்க்குலேஷன் முதல்ல நம்ம பார்த்தோம், நம்ம சுவாச குழாய் வழியாக போகக்கூடிய அந்த ஆக்சிஜன் ஆனது உடல் இருக்கக்கூடிய எல்லா செல்களிலையும் போய் சேரும் போதுதான் அந்த செல்கள் சரியாக செயல்படும் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி செல்கள் செயல்படுவதற்கு எல்லா இரத்த நாளங்கள் வழியாகவும் மைக்ரோ சர்க்குலேஷன் சரியாக நடப்பதற்கு நம்ம உதவக்கூடிய ஒண்ணுதான் இந்த உலர் திராட்சை. அதே மாதிரி உடலுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடியதுதான் உலர் திராட்சை. வாகை, அடுத்தது வாகை சிரிசான்னு சொன்னா வாகை. இந்த வாகை என்ன பண்ணும்? இது ஒரு ஆன்டி அலர்ஜிக் ப்ராப்பர்ட்டி. அலர்ஜி உடல்ல வராம தடுப்பதற்காக பெரிய உதவிகரமாக இருக்கக்கூடியதுதான் சிரிசான்னு சொல்லக்கூடிய வாகை. இன்னும் அடுத்தது என்ன? கண்டகாரி அண்ட் வாசா. அப்படின்னு கண்டகாரினா என்ன? நம்ம தமிழ்ல கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க. கண்டங்கத்திரி. வாசான்னு சொன்னா ஆடாதோடை. கண்டங்கத்திரி என்னெல்லாம் நம்ம உடல்ல வேலை செய்யும்? அது சுவாச குழாய்களை சுத்தப்படுத்துகிறது. ஆடாதோடை என்ன பண்ணும்? இரத்த பித்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இந்த ஆடாதோடை மிகப்பெரிய ஒரு ஹெர்பாக ஆயுர்வேதாவுல கருதப்படுகிறதுங்க. எதுக்காக கருதப்படுகிறது? அதான் சொன்ன மாதிரி இரத்த பித்தத்தை தணிக்கிறது. ரத்தம் வெளியே வரக்கூடிய நோய்கள் இருந்து நம்ம உடலை பாதுகாக்கும். நமக்கு தெரியும், டிபின்னு சொல்லக்கூடிய காச நோய் இருமும் போது ரத்தமாக வெளியே வரும். அந்த அளவுக்கு ரத்தம் வெளியே வரக்கூடிய காச நோயை கூட குணப்படுத்தக்கூடிய கப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் ஆடாதோடை. அந்த ஆடாதோடையும் இதுல முக்கியமான ஒரு மூலிகையாக பயன்படுத்தப்படுகிறது. இது கஃபத்தை வெளியே தள்ளுவதற்கும் உதவிகரமாக இருக்கிறது. அடுத்தது முளைத்தி, அது கூட சேர்ந்து தாரு ஹரித்ரா. என்ன இந்த முளைத்தி? முளைத்தின்னு சொன்னா அதிமதுரம். தாரி ஹரித்ரா, தாரி ஹரித்ரான்னு சொன்னா மரமஞ்சள். இது என்னெல்லாம் செய்யும் உடல்ல? அதாவது அதிமதுரம் என்ன பண்ணும்? ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக செயல்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி பூஸ்டராக அதிமதுரம் செயல்படுகிறது. இன்னொன்னு குரல் வளம் சரியாக இருப்பதற்காக அதிமதுரம் செயல்படுகிறது. சுவாச குழாய் சுத்தப்படுத்துவதற்காக அதிமதுரம் செயல்படுகிறது. இன்னொன்னு மரமஞ்சள். மரமஞ்சள் எதுக்காக எல்லாம் பயன்படுகிறது? நமக்கு அனைவருக்குமே தெரியும், மஞ்சள் பூசி குளிப்பார்கள் இல்லையா? எதுக்காக? இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வராம இருக்கிறதுக்காக, நோய் தொற்றுல இருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்காக மஞ்சள் தேய்ச்சு குளிப்பார்கள் இல்லையா? முக்கியமா இந்த மஞ்சள் ஆனது இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாக்கிறது. வெளியே இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கும், அதே போல லங்ஸ்ல நுரையீரல்ல இன்ஃபெக்ஷன் வராம பாதுகாப்பதற்கு மரமஞ்சள் பெரும் அளவுல உதவிகரமாக இருக்கிறது. அடுத்து என்னது? ஜடாமாஞ்சி. தமிழ்ல ஜடாமாஞ்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இமயமலை போன்ற உயர்வான பகுதிகளில் மட்டும் விளையக்கூடிய ஒண்ணு. இது என்ன பண்ணும்? உஷ்ணவர்தினியாக செயல்படுகிறது. பாருங்க, குளிர்பான இடங்கள்ல போகும்போது நம்ம உடல்ல இந்த மூச்சு திணறலானது அதிகமாகும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க உடல்ல உஷ்ணவர்தினியாக இருப்பதற்கு, சூடு உடல்ல கிடைப்பதற்காக உஷ்ணவர்தினியாக செயல்படுகிறது. இன்னொரு முக்கியமான வேலை அது பார்க்கிறது.
இந்த சடாமாஞ்சில் முக்கியமான ஒரு வேலை உடல்ல பாக்குறது என்ன தெரியுமா? மனதை சாந்தமாக வைப்பதற்கு முக்கியமான ஒரு ஹெர்பாக கருதப்படுகிறது இந்த சடாமாஞ்சில். பாருங்க, எதுக்காகலாம் இது கொடுத்திருக்கு தெரியுமா? ஒரு ஆஸ்துமா வந்த ஒரு நபர், மூச்சு திணறல் வந்த ஒரு நபர், ஒரு வீசிங் இருக்கிற நபர் மனதளவுல பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருப்பார். அந்த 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 மனதளவுல பாதிக்கப்படும் போது இன்னும் அவருடைய நோய் அதிகமாகத்தான் செய்யும். அதை சரி செய்வதற்காக தான் இங்க ஸ்பெஷலாக நமது நிறுவனம் என்ன சேர்த்திருக்குங்க? சடாமாஞ்சில் சேர்த்திருக்கு. இன்னும் அதுலயே சேர்த்திருக்கிறது என்னது? ஏலக்காய். ஏலக்காய் இதுக்காக செயல்படும். இது ஒரு ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி. பாக்டீரியா தொற்றிலிருந்து நம்மளை பாதுகாப்பதற்காக ஏலக்காய் உதவிகரமாக இருக்கிறது. இன்னொன்னு த்ரிகடு. என்னது த்ரிகடு? த்ரிகடுன்னு சொன்னா இஞ்சி, மிளகு மற்றும் திப்பலி, இது மூணும் சேர்ந்துதான் த்ரிகடு. அதாவது உலரிஞ்சி, மிளகு, திப்பலி. இந்த த்ரிகடு என்ன செய்யுது நம்ம உடல்ல? நம்ம உடல்ல ஃபர்ஸ்ட் இந்த டைஜஸ்டிவ் ஃபயர்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல நம்ம பார்த்துட்டோம் இம்யூனோ3 பிளஸ்ல டைஜஸ்டிவ் ஃபயர் ஜெடராக்னி. அந்த ஜெடராக்னி ஆனது அதிகப்படுத்துவதற்காக, டைஜஷன் சரி செய்வதற்காக பெரிய அளவுல உதவி கிடைக்கக்கூடியதுதான் த்ரிகடு. மற்றும் நம்ம என்னெல்லாம் நம்ம உடல்ல சாப்பிட்டோமோ, இந்த அருமையான ப்ராடக்ட்ல என்னெல்லாம் மூலிகைகள் இருக்கோ அதோடைய எல்லாத்தினுடைய பவர் அதிகப்படுத்தக்கூடிய வேலை செய்யறதுதான் இந்த த்ரிகடுன்னு சொல்லக்கூடியது. இன்னொன்னு தேன். தேன் என்ன செய்யும்? நம்முடைய பிளட் சர்க்குலேஷனை நுரையீரல் வரை சுத்தமாக பிளட் சர்க்குலேஷன் செய்வதற்காக நமக்கு பெரிய உதவிகரமாக தேன் இருக்கிறது. இன்னொன்னு சர்க்கரை இதுல ஆட் பண்ணிருக்கு. ஆயுர்வேதாவில தவிர்க்க முடியாத ஒரு சேர்வைதான் சர்க்கரை. அந்த சர்க்கரை எனர்ஜிக்காக இது இங்க பயன்படுத்தி இருக்கிறது. இங்க ஆயுஷ் சொல்லக்கூடிய நம்முடைய பொருளோட மகத்துவம் என்ன தெரியுங்களா? இந்தியாவுல அல்லது ஆயுர்வேதாவுல அல்லது உலகுல எந்த விதமான பொருளிலுமே இல்லாத சில புது வகையான சேர்வைகள் இங்க சேர்க்கப்படுகிறதுங்க. என்ன சேர்க்கப்படுகிறது? முதல்ல சுவாச குழாய சுத்தப்படுத்துறதுக்கான சேர்வைகள் இதை சேர்த்திருக்கு. அடுத்தது அலர்ஜி உடல்ல தாக்காம இருக்கிறதுக்காக இங்கே சேர்வைகள் சேர்க்கப்படுகிறது. இன்னொன்னு இன்ஃபெக்ஷன் வராம இருக்கிறதுக்கான சேர்க்கைகள் இருக்கு. அடுத்தது நம்முடைய நுரையீரலோட செயல்பாடு சிறப்பா நடக்கிறதுக்கான மூலிகைகள் சேர்க்கப்படுகிறது. அடுத்தது பாருங்க, அந்த மாதிரி அலர்ஜி வந்த ஒரு நபருக்கு முதல்ல நாம சொன்ன மாதிரியே மனது அளவுல பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. அப்ப அவருடைய மனதை சாந்தமாக்குவதற்கான பொருட்கள் இங்க இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான பொருள் இங்க ஆட் பண்ணிருக்கு. அதே மாதிரிதான் இங்க ஸ்டிராய்டு சுத்தமாக இல்லை, ஆனா ஸ்டிராய்டு உடல்ல வேலை பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாமே நம்முடைய ஆயுஷ்வாஸ் பாக்குதுங்க. அந்த அளவுக்கு அருமையாக உடலுக்கு எந்த விதமான தீங்கும் விளைவிக்காத, எந்த விதமான பக்க விளைவும் இல்லாத தைரியமாக சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் ஆயுஷ்வாஸ். இனி ஆயுஷ்வாஸோட டோசேஜ் எல்லாம் என்னென்ன, யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்படி எல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது எப்படி என்று பார்ப்போம். இந்த ஆயுஷ்வாஸ் ஆனது ஒரு லேகியம்ங்க. லேகியத்தோடைய முக்கியத்துவம் என்ன, தன்மை என்ன? இந்த லேகியம் எப்ப வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அதுக்கு நேரமோ காலமோ முக்கியம் இல்லை. எந்த நேரத்துல வேணுமானாலும் சாப்பிடலாம். ஆனால் சிறந்தது என்ன? சிறந்தது இந்த லேகியமானது சாப்பிடுறதுக்கு முன்னால் வெறும் வயிற்றுல பால் கூட சேர்த்தோ அல்லது சுடுதண்ணியில் சேர்த்தோ சாப்பிடுவது சிறந்தது. எந்த அளவுக்கு சாப்பிடணும்? ஒரு 10 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் மட்டும்தான் ஆயுஷ்வாஸ் சாப்பிடணும். 10 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் 1 டீஸ்பூன் 2 வேளை ஒரு நாள் சுடு தண்ணியிலேயோ அல்லது பாலிலேயோ கலந்து சாப்பிடுறதுக்கு முன்னால் இது சாப்பிடலாம். முதியவர்கள் 1-2 டேபிள் ஸ்பூன் வரை சாப்பிடுறதுக்கு முன்னால் சாப்பிடலாம். இது நல்லா சுடு தண்ணியில நல்லா மிக்ஸ் பண்ணி டீ மாதிரியே குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும் போது நம்முடைய குரல் வளம் சிறப்பாக இருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். நிச்சயமாக 10 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த பொருள் கொடுத்தல் ஆகாது. அடுத்ததாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஆயுஷ்வாஸ் ப்ராடக்ட் கொடுக்காதீர்கள். அதே போல் தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த ப்ராடக்ட் பரிந்துரை செய்ய வேணாம். இனி எவ்வளவு காலம் சாப்பிடணும்? நிச்சயமாக நமது ப்ராடக்ட் எல்லாமே, முக்கியமான ப்ராடக்ட் எல்லாமே தொடர்ந்து 3 அல்லது 4 மாதங்கள் வரை சாப்பிடும் போதுதான் அதனுடைய ரிசல்ட் சரியாக நமக்கு கிடைக்கும். 10 நாள் சாப்பிட்டாச்சு, 10 நாள் சாப்பிட்ட பிறகு என்ன எனக்கு சரியான ரிசல்ட் வரலையே அப்படிங்கிறது நம்ம சொல்லவே கூடாது. ஏனெனில் இது ரொம்ப நாள் நம்ம உடலை தாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இல்லையா? முதல்ல நம்ம பார்த்தோம், நம்ம பிராங்கைட்டிஸ்ன்னு சொல்லி நம்முடைய இந்த சுவாச குழாய் அடைப்பானது பல வருடங்களாக உருவாயிருக்குங்க. அந்த சுவாச குழாய் அடைப்பானது சுத்தமாக நீங்கி சுவாச குழாய் கிளீனான ஒரு சுவாச குழாயாக மாறணும்னா 10 நாள்ல முடியுமா? 20 நாள்ல முடியுமா? இல்லை இல்லையா? அதனால
தொடர்ந்து 3 அல்லது 4 மாதங்கள் வரை நிச்சயமாக சாப்பிட வேண்டும். இனி நல்ல மூச்சு திணறல் இருக்கக்கூடிய ஒருத்தர், ஆஸ்துமா அப்படிங்கிற கண்டிஷனுக்கு மாறுபட்ட ஒருத்தர் சாப்பிட்டு நம்மளுடைய ஆயுஷோ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது 2 வாரங்கள் அல்லது 4 வாரங்கள் வரை சாப்பிட்டு இருக்கும்போது எந்த விதமான ரிசல்ட்டும் இல்லை, மூச்சு திணறல் அதிகமாயிட்டே இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலை வந்ததுன்னா நிச்சயமாக ஒரு மருத்துவரை போய் சந்திப்பது ரொம்ப முக்கியம். அடுத்தது ரொம்ப சீரியஸான ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு மூச்சே கிடைக்காம தவிச்சிட்டு இருக்காரு, ஆக்சிஜன் மூலமா தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு சீரியஸான ஆஸ்துமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒருபோதும் நமது ஆயுஷ்வாஸ் பரிந்துரை செய்ய வேணாம். அடுத்தது நிமோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப சீரியஸான நுரையீரல் கண்டிஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முற்றிலும் இது குணமாகுங்க அப்படின்னு தவறாக சொல்லி நமது ப்ராடக்ட் கொடுக்க கூடாது. இன்னொன்னு டயபெட்டிக் பேஷண்ட், அதாவது சர்க்கரை நோய் இருக்கிறவர்கள் கவனமாகத்தான் சாப்பிட வேண்டும். ஏனெனில் இதுல சர்க்கரை சேர்த்திருப்பதனால கவனத்தோட தான் சாப்பிட வேணும். இனி நம்ம ப்ராடக்ட் ஆயுர்வேதாவில முக்கியம் என்ன சொல்லப்படுகிறது? உணவு தான் மருந்து இல்லையா? அந்த மாதிரி ஒரு உணவு தான் ஆயுஷ்வாஸ்னு சொல்லக்கூடிய நம்முடைய ப்ராடக்ட். அதோட சேர்த்து இந்த மூச்சு குழாய் சம்பந்தமான நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை முற்றிலும் போக்குவதற்கு முக்கியமான ஒன்றுங்க இந்த சுவாச பயிற்சி, யோகா மற்றும் பிராணாயாமம். என்ன இந்த பிராணாயாமம்? அதாவது யோகா செய்வதன் மூலமாகவும் பிராணாயாமம் மூலமாகவும் இந்த நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து முற்றிலும் தீர்வு கிடைக்கும்னு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நமது ப்ராடக்ட் சாப்பிடும் போது ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன? யாராவது இந்த ப்ராடக்ட், உதாரணத்துக்கு ஆஸ்துமா வந்த ஒருவர் மெடிசின் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொன்னா கண்டிப்பா அந்த ஆஸ்துமாவுக்கு என்ன மருந்து மாத்திரைகள் அவர் சாப்பிடுகிறாரோ அதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் ஆயுஷ்வாசியும் சாப்பிடணுங்க. அவர் ரெகுலரா சாப்பிட்டு இருக்கக்கூடிய மருந்துகள் ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. அதோட சேர்த்து ஒரு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் இடைவெளி விட்டு ஆயுஷ்வாச சாப்பிடுங்க. நாளடைவுல மத்த மாத்திரைகள் மருந்து எல்லாமே நிறுத்தி ஆயுஷ்வாஸ் மட்டும் சாப்பிட்டா போதுமான கண்டிஷன் வரும். அதோட சேர்த்து ஆயுஷ்வாஸ் சாப்பிடும் போது இந்த பிராணாயாமம் சொல்லக்கூடிய யோகா பயிற்சிகளை செய்யலாம். பிராணாயாமம் எப்படி? மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி எப்படி செய்யறது? மூச்சு பயிற்சி, இந்த பிராணாயாமம் ரெகுலரா செய்யக்கூடியவங்க நீண்ட ஆயுள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமை நீண்ட ஆயுள் இந்த உலகில வாழக்கூடிய ஒரு உயிரினம் இல்லையா? அந்த ஆமை ரொம்ப ஸ்லோவாகத்தான் மூச்சை விடும், மூச்சை இழுக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக, இந்த வலது பக்கமா இருக்கிற போட்டோல பாக்குற மாதிரி ரொம்ப ஸ்லோவாக மூச்சு பயிற்சி செய்யலாம். மேலும் இந்த பிராணாயாமம் எப்படி செய்யறதுங்கிறது நீங்க யூடியூப்ல பிராணாயாமம் சொல்லி சர்ச் பண்ணி பாத்தீர்களானால் எப்படி செய்யறதுன்னு பார்க்க முடியும். தொடர்ந்து செய்யுங்கள். அது முக்கியமாக உங்களுடைய இந்த நுரையீரல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்கும். இனி யாரெல்லாம் இந்த ப்ராடக்ட் சாப்பிடலாம்? நிச்சயமாக குரல் வளம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆயுஷ்வாஸ் சாப்பிடலாம். இந்த ரெஸ்பிரேட்டரி பிரச்சனைகள், மூச்சு திணறல், சுவாசம் எடுக்கிறதுல பிரச்சனை, வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க, படிக்கட்டு ஏறும்போது மூச்சு வாங்குற பிரச்சனை இருக்கிறவங்க, எக்ஸசைஸ் பண்ணும்போது மூச்சு திணறல் வரக்கூடியவங்க, குளிர்பான இடங்களுக்கு போகும்போது மூச்சு திணறல் இருக்கக்கூடியவங்க, அதே போல ஆஸ்துமா இருக்கிறவங்க, அந்த மாதிரி மொத்தத்துல சொல்லுவோமானால் நுரையீரல் மற்றும் ஆயுஷ்வாஸ் பார்த்தோம்.